பொள்ளாச்சி அருகே ஆழியார் கவியருவியில் தொடர்ந்து 3வது நாளாக வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்தது வனத்துறை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, வால்பாறை பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து மிதமான முதல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஓடைகள், சிற்றாறுகளில் நீர்வரத்து அதிகமாக காணப்படுகிறது. இந்நிலையில் ஆழியார் கவியருவியில் கடந்த 2 நாட்களை விட இன்று கூடுதலாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதிக சத்தத்துடன் ஆர்ப்பரித்துக் கொண்டு வருகிறது. இதனால் தொடர்ந்து 3வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு அருவிக்கு செல்ல தடை விதித்துள்ளது. மேலும் நீர்வரத்து குறைந்தவுடன் தடுப்பு வேலிகளை சீரமைத்தவுடன் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும் அதுவரை யாரும் அருவிக்கு வர வேண்டாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.